අයිබෝවන් வணக்கம். වයිල්ඩ් විත් වයිෆ් channel එකට ආදරෙන් පිළිගන්නවා. வைல்ட் லைஃப் வித் வைஃப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். සාමාන්‍යයෙන් වයිල්ඩ් ෆොටෝග්‍රැෆර් කෙනෙක්ට ඡායාරූපගත කරන්න ගොඩාක් අමාරු සබ්ජෙක්ට් එක තමයි අපි අද ඡායාරූපගත කරන්න යන්නේ. வனவிலங்கு புகைப்படவியலாளர்களுக்கு மிகவும் கடினமான ஒரு இலக்காக கருதப்படும் ஒரு விலங்கினம் பற்றி தான் நாங்கள் இன்று கதைக்க இருக்கின்றோம். ලංකාවේ බලල් කුලයේ දෙවෙනි විශාලතම සත්වයා විදිහට අපි සලකන්නේ අඳුන් දිවියා. අපි යාට ඉංග්‍රීසි වලින් කියන්නේ ෆිෂින් කැට් කියලා. இலங்கையில் இருக்கிற பூனை குடும்பத்தில் இருக்கிற 2வது பெரிய விலங்கான மீன்பிடி பூனையை பற்றி தான் நாங்கள் கதைக்க இருக்கிறோம். மீன்பிடி பூனையை ஆங்கிலத்தில் ஃபிஷிங் கேட் என்றும் அழைப்பார்கள். එයාව ඡායාරූපගත කරන්න ගියපු ගමන තමයි අපි මෙතන ඉඳන් ඔයාලට පෙන්වන්නේ. அந்த மீன்பிடி பூனையை புகைப்படம் எடுக்க சென்ற எங்களது பயணத்தை பற்றி தான் நாங்கள் இனி கதைக்க இருக்கின்றோம். අපි මෙයාව හොයාගෙන ගියේ ශ්‍රී ලංකාවේ දකුණු පළාතේ දෙබරවැව ප්‍රදේශයට. මේ ගමනට අපිට සචින්ත රාජපක්ෂ මල්ලිත් නිපුන් සන්දීප මල්ලිත් ගොඩක් උදව් කළා. இந்த விலங்கை தேடி இலங்கையின் தென் மாகாணத்தில் அமைந்திருக்கிற தெபரவெவ பிரதேசத்துக்கு பயணத்தை மேற்கொண்டிருந்தோம். இந்த பயணத்துக்கு சச்சிந்திர ராஜபக்ச மற்றும் நிபுன் சந்தீப தம்பிகள் மிகவும் உதவியாக இருந்தார்கள். හඳුන් දෙවියාගේ විද්‍යාත්මක නාමය තමයි ප්‍රයනේලූරස් වයිවරනේනස් කියන්නේ. මෙයා තමයි ආසියාවේ වැඩිපුර දකින්න නොලැබෙන වයිල්ඩ් කැට්. අනිත් පූස වගේ නෙවෙයි මෙයා කැමති වතුරේ ඉන්න. මෙයාලා සම්පූර්ණයෙන්ම අනුවර්තනය වෙලා තියෙන්නේ තෙත්බීම්, වගුරුබීම් සහ කඩලාන වනාන්තරවල දඩයම් කරන්න. பிரியோரனைஸ் விவேரனைஸ் என்று அறிவியல் ரீதியாக அழைக்கப்படும் மீன்பிடி பூனை ஆசியாவில் மிகவும் அரிதான காட்டுப்பூனைகளில் ஒன்றாகும். பெரும்பாலான பூனைகளைப் போலல்லாமல் இந்த காட்டுப்பூனை தண்ணீரை விரும்புகிறது. உண்மையில் ஈர நிலங்கள், சதுப்பு நிலங்கள் மற்றும் சதுப்பு நிலங்களில் வேட்டையாடுவதற்கு ஏற்றது போல்தான் இதன் உடல் அமைப்பு அமைந்துள்ளது. මෙයාලගේ සයිස් එක ගෘහස්ත බළලෙකුගේ ප්‍රමාණය වගේ දෙගුණයක් විතර වෙනවා. එයාලගේ ලොම් ඔලිව් ග්‍රේ පැහැයෙන් අඳුරු ඉරි සහ ලප සහිතව ඝනව වැඩි ඇත. වඩාත්ම විශේෂ ලක්ෂණය වන්නේ එයාලගේ පාද දැල් සහිතව පිහිටා තිබීම. එයාලට පිහිනීමට සහ මාළු ඇල්ලීමට ලේසි වෙන්න. இது ஒரு வீட்டு பூனையின் உடல் பருமனை விட 2 மடங்கு பெரியது. ஒலிவ் பச்சை மற்றும் சாம்பல் நிற ரோமங்களுடன் அடர் கோடுகள் மற்றும் புள்ளிகளுடனும் இதன் வர்ணம் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதில் சிறப்பம்சம் என்னென்றால் இதனுடைய பாதங்கள் நீச்சலுக்கும் மீன் பிடிப்பதற்கும் ஏற்றாற்போல் அமைந்திருக்கிறது. මේ මිෂන් එක අපි රෑ 8ට විතර පටන් ගත්තේ. දෙබරව ප්‍රදේශයේ කිලෝමීටර් 25ක් විතර අපි බයික් වලින් හඳුන් දෙවියාව හෙව්වා. இரவு 8 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த மிஷன் அதிகாலை 2 மணி ஆகியும் எங்களால் இந்த மீன்பிடி பூனையை காண கிடைக்கவில்லை. இந்த தேடுதல் பயணத்தை மோட்டார் சைக்கிள் மூலம் மேற்கொண்டிருந்தோம். தெபரவ பிரதேசத்தில் கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் அளவிலான தூரத்தை நாங்கள் கடந்திருந்தோம். රාත්‍රී කාලයට අන්ධකාරයේදී එයාලව හොයාගන්න ලේසිම විදිය තමයි එයාලගේ ඇස්. ඉතින් එදා පළවෙනි දවසේ උදේ 2 විතර වෙනකන් හෙව්වත් හඳුන් දෙවියව දැක ගන්න ලැබුණේ නැහැ. இரவு நேரத்தில் இந்த மீன்பிடி பூனையை தேடும்போது எங்களுக்கு தெரியக்கூடிய ஒரே வழி அதனுடைய கண்கள். எப்பயுமே அதனுடைய கண்கள் மினுமினுப்பாக இருக்கும் எந்த இருட்டான நேரத்திலும். අපි ආපහු හැරිලා අපි හිටපු නවාතැන්පලට එන්න එද්දී අපි දැක්ක අමුතු සතෙක්. තප්පරයක් වගේ පොඩි වෙලාවකින් එක ඡායාරූපයක් තමයි ගන්න පුළුවන් වුණේ. එයාගේ නම ස්මෝල් ඉන්දියන් සිවිட். நாங்கள் திரும்பி வரும்போது ஒரு புதுவிதமான உயிரினத்தை கண்டோம். ஒரு செகண்டுக்கும் குறைவான காலப்பகுதியில் ஒரு புகைப்பட கிளிக்கை மட்டுமே எடுத்துக்கொள்ள முடிந்தது. அந்த உயிரினத்தின் பெயர் ஸ்மால் இந்தியன் சிவிட். දෙවැනි දවස අපිට මෙයාව දකින්න තියෙන අවසාන අවස්ථාව කියලා හිතාගෙන අපි රෑ 7ට විතර ගමන පටන් ගත්තා. ඉතින් මේ යන ගමනේදී අපි දැක්ක බකබූනන් කීප දෙනෙකුත්. 2வது நாள் இதுதான் எங்களுக்கு கிடைத்த கடைசி சந்தர்ப்பம் என நினைத்துக்கொண்டு தேடுதல் பயணத்தை 7 மணிக்கு ஆரம்பித்தோம். போகும் பாதையில் எங்களுக்கு பலவிதமான ஆந்தைகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. අපි මිෂන් එක කන්ටිනියු කරගෙන යද්දී රෑ 1ට විතර පඳුරක් අස්සෙන් ඇස් දෙකක් විතරක් දැක්කා. කැමරා එකෙන් zoom කරලා බලද්දී එතන හඳුන් දෙවියෙක් ඉන්දියන් කොමරෝන් කෙනෙක් වල්ලාගෙන කනවා. எங்கள் தேடுதல் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்த போது இரவு 1 மணி இருக்கும்
புதர்களுக்கிடையே இருந்து 2 கண்கள் மின்னின. கேமராவின் ஜூம் லென்ஸை எடுத்து ஜூம் செய்து பார்த்தபோது மீன்பிடி பூனை தென்பட்டது. மீன்பிடி பூனை நீர்க்காகம் ஒன்றை வேட்டையாடி இரையாடி கொண்டிருந்ததை அவதானித்தோம். විනාඩි 20ත් 30ත් අතර කාලයක් අපිට හඳුන් දෙවියව ඡායාරූපගත කරන්න අවස්ථාව ලැබුණා. கிட்டத்தட்ட 20-30 நிமிடங்களான காலப்பகுதியில் எங்களுக்கு மீன்பிடி பூனை புகைப்படங்கள் எடுக்கக்கூடியதாக இருந்தது. අපි වාසනාවන්ත වුණා මේ ෆිෂින් කැට්ව නයිට් සෆාරියේදී දකින්න. සාමාන්‍යයෙන් මෙයාලා හරිම ලැජ්ජාශීලී. අඳුර වැටුණට පස්සේ බොහෝ දුරට ක්‍රියාශීලී වෙනවා. මේ වගේ දුර්ලභ සතෙක් මේ විදියට ළඟට දකිනකොට දැනෙන සතුට අපිට කවදාවත් අමතක වෙන්නේ නැහැ. நாங்கள் மிகவும் அதிர்ஷ்டம் செய்தவர்களாக உணர்ந்தோம். இந்த மீன்பிடி வகை பூனைகளை புகைப்படம் எடுப்பது சந்தர்ப்பம் கிடைப்பது மிகவும் அரிதானது. இவை இலகுவில் கண்ணுக்கு தெரிவதில்லை. ஆகவே இவ்வளவு நெருங்கிய தூரத்தில் இந்த மீன்பிடி பூனையை புகைப்படம் எடுப்பதை மிகவும் அதிர்ஷ்டமாக நினைத்து கொண்டோம். කනගාටු වෙනුනත් කියන්න ඕනි මේ ෆිෂින් කැට්ස්ලා IUCN රෙඩ් ලිස්ට් එකේ අවදානමට ලක්විය හැකි සත්ත්ව කොට්ටාශයක් ලෙස සඳහන් කරලා තියෙනවා. துரதிர்ஷ்டவசமாக மீன்பிடி பூனைகள் IUCN சிவப்பு பட்டியலில் அதிகி வரும் உயிரினங்களாக பட்டியலிடப்பட்டுள்ளன. මෙයට හේතුන් වෙලා තියෙන්නේ තෙත්බිම් විනාශ කිරීම, මාර්ග අනතුරු වලින් මිය යාම සහ මිනිස් ගැටුම් නිසා එයාලගේ වාසස්ථාන විනාශ වෙමින් පැවතීම. ඒ නිසා තෙත්බිම් ආරක්ෂා කිරීම අත්‍යවශ්‍ය කාරණයක්. ෆිෂින් කැට්ස්ලා වෙනුවෙන් විතරක් නෙවෙයි මෙම පරිසර පද්ධතිය බෙදා ගන්නා තවත් බොහෝ ජීවි විශේෂ වෙනුවෙන්. ஈரநில அழிப்பு, சாலை விபத்துகள் மற்றும் மனித செயற்பாடுகள் காரணமாக இவற்றின் இருப்பிடங்கள் சுருங்கி வருகின்றன. ஈரநிலங்களை பாதுகாப்பது மிக முக்கியமானது. மீன்பிடி பூனைகளுக்காக மட்டுமல்ல, அவை சார்ந்து வாழும் பல்லாயிரக்கணக்கான உயிரினங்களுக்காகவும்.